ஹலோ கைஸ், இட்ஸ் Thursday மார்னிங். இன்றைக்கி என்ன vlog பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் ஒரு ஃபங்க்ஷன் தாங்க போயிட்டுருக்கேன். என்ன ஃபங்க்ஷன்னா, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட அக்காவுக்கு வந்து வளகாப்பு. அதுக்காக தான் போயிருந்தோமே. ஃபஸ்ட்டு வந்து நான் கிளம்பி குன்றத்தூர் போயிட்டேன். அங்கே தான் வந்து அவங்க அக்கா வீடு இருக்கிறதால அங்கே போயிட்டேன். அப்புறம் அவங்களுக்கு வந்து மேக்கப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா என்னோட ஃப்ரெண்டு. இவ வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் தான், ரொம்பவே நல்லா பண்ணுவாள். அதனால் அவளே அவங்க அக்காவுக்கு பண்ணியிருந்தா. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அவங்களுக்கு அவங்க ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே கரெக்டாக பண்ணியிருந்தா. இந்த பூவெல்லாமே நாங்கள் தான் போட்டு விட்டோமே. ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க அவங்க எல்லாம் வச்சதுக்கப்புறம். அப்புறம் எல்லாருமே பரபரப்பாக கிளம்பிட்டு இருந்தாங்க ஃபேமிலிலாம். அப்புறம் நாங்கள் எங்கே போகிறோன்றது சஸ்பென்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் தான் சொல்லுவோம். நான் எங்கே போனோம், எங்கே வந்து எங்களுக்கு இந்த வளகாப்புலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இன்னியோட டே எனக்கு வந்து இந்த கோவில் அப்புறம் வந்து அந்த ஃபங்க்ஷன்லேயே போயிடுச்சு. ஈவினிங் கண்டிப்பாக ஒரு vlog வரும். வீட்டில் என்னென்னலாம் பண்ண, நான் என்னெல்லாம் குக் பண்ணன்றதை கண்டிப்பாக நான் போடுறேன், பாருங்கள். அப்புறம் இந்த கோவில் நாங்கள் எந்த கோவில்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சிருந்தா.